ஹலோ ஹாய்ஸ், வெல்கம் பேக் டு அவர் சேனல் ராஷ்புல். இன்றைக்கி நம்ம கிளாஸில் வந்து நார்மல் மிஷினும் இண்டஸ்ட்ரியல் மிஷினுக்கான பாவின் கேஸ் பற்றி தான் படிக்க போகிறோம். நான் வந்து இதில் வந்து நமக்கு டெய்லரிங் படிக்கும்போது என்னெல்லாம் தேவை அப்படின்னு சொல்லி பிகினர்ஸ்க்காக போட்டிருந்தேன். இதில் தேவையான பொருள் தான் பாவின் கேஸும். இது வந்து நான் உங்களுக்கு நார்மல் மிஷினில் யூஸ் பண்ணுற பாவின் கேஸ் தான். பாபினில் வந்து நூல் சுற்றுறதுக்காக. இண்டஸ்ட்ரியல் மிஷினில் இந்த மாதிரி இருக்கும் பாவின் கேஸும். பாவின் கேஸில் வந்து கொஞ்சம் ஓப்பன் இருக்கும், கொஞ்சம் அந்த நார்மல் மிஷினோட இந்த இண்டஸ்ட்ரியல் மிஷினோட பாபின் வந்து கொஞ்சம் தட்டையாக இருக்கும். இதையும் பார்த்து வச்சுக்கோங்க. இதோட டிஃப்ரென்சேஷனும் அதுக்கப்புறமா இதில் எப்படி மிஷினில் போட்டு ரெண்டு மிஷினில் எப்படியெல்லாம் ஸ்டிச்சிங் பண்ணலாம் அப்படின்னு சொல்லியும் நெக்ஸ்ட் வீடியோவில் அப்லோட் பண்ணுறேன். என்னோடய வீடியோவை ஃபஸ்ட்டாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.